ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நிலையேற பெற்ற நாமத்தில் இதை காண்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் ரிவைவல் பைபிள் காலேஜ் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிக்கிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேசின 3 வசனங்களை ஆதாரமாக வைத்து உங்களோடு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷத்துடைய 7வது அதிகாரம் 21வது வசனம், 24வது வசனம், 26வது வசனம். இந்த 3 வசனங்களை நாம் கவனிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து 21வது வசனத்தில் சொல்கிறார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சத்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் தான் பரலோகத்திற்குள் பிரவேசிக்க முடியும் என்று இயேசு சொன்னார். 24வது வசனத்தில் சொல்கிறார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின் படி செய்கிறவன் எவனோ. 26வது வசனத்தில் சொல்கிறார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ. எனக்கு அன்பானவர்களே, இயேசு சொல்லுகிறார், பிதாவின் சித்தம் செய்ய வேண்டும், அவர்கள்தான் பரலோகத்திற்கு பிரவேசிக்க முடியும் என்று தேவன் சொல்கிறார். பிதாவின் சித்தத்தை எப்படி நாம் செய்ய வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள முடியும்? தொடர்ந்து வரக்கூடிய வசனத்தில் இயேசு சொல்கிறார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு. இயேசு சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் பிதாவின் சித்தத்தை செய்கிறான். இயேசு சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்யாதிருக்கிறவன் பிதாவினுடைய சித்தத்தை செய்யவில்லை. அப்படியானால் பரலோகத்திற்குள் யார் பிரவேசிப்பார்கள்? இயேசு சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிறான். இயேசு சொல்லிய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பது இல்லை. மாறாக என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது என்று இயேசு சொன்னார். இதற்கு ஆதாரமாக சில ஒரு விஷயத்தை நாம் வேதத்திலிருந்து கவனிக்கலாம். என்னோடு கூட நீங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்வீர்களே. ஆனால் வேதாகமத்திலே நாளாகமத்தின் 1வது புத்தகம் 17வது அதிகாரத்தில் 4வது வசனத்தை கவனியுங்கள். அங்கே நாத்தானுக்கு தேவன் சொல்லுகிறார், தாவீதிடத்தில் சொல்லும்படி. தாவீதுடைய மனதில் ஒரு விருப்பம், தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று தாவீது விரும்பினார். நாத்தானை அனுப்பி தேவன் சொல்லுகிறார், 4வது வசனம், நீ போய் என் தாசனாகிய தாவீதை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் வாசமாய் இருக்க நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம். ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற ஆர்வம் தாவீதுக்கு இருந்தது. ஆலயத்தின் மீது தேவன் பிரியமுள்ளவராகவும் இருக்கிறார். ஆனால் தாவீதுக்கு தேவன் சொல்லுகிறார், நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம் என்று. இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்த தாவீது, அவனுக்கு சொல்லப்பட்டது ஆலயத்தை கட்ட வேண்டாம் என்று. அதே நீங்கள் வேதாகமத்தினுடைய யாத்திராகமத்தின் புத்தகம் 40வது அதிகாரம் 2வது வசனத்தை கவனியுங்கள். மோசேக்கு தேவன் சொல்லுகிறார், நீ 1ஆம் மாதம் 1 தேதியில் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணு. நமக்கு தெரியும் ஆசரிப்பு கூடாரம் எதற்காக செய்யப்பட்டது என்று. அங்கே தேவன் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே வாசம் பண்ணினார். அங்கே தேவன் வாசம் பண்ணக்கூடிய அந்த ஆசரிப்பு கூடாரத்தை ஸ்தாபனம் பண்ணு என்று மோசேக்கு சொன்னார். தேவன் வாசம் பண்ணுவதற்கு ஒரு இடத்தை உண்டாக்கு என்று மோசேக்கு சொல்லி ஆசரிப்பு கூடாரத்தை செய்யும்படி கட்டளையிட்டார். அதே கர்த்தர் தாவீதுக்கு சொல்லுகிறார், நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம் என்று. நான் வாசமாய் இருக்க எனக்கு ஒரு ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டாம் என்று சொல்கிறார். கவனிங்கள் எனக்கு அன்பானவர்களே, தேவன் வாசம் பண்ணுவதற்கு ஒரு ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும் என்று மோசேக்கு சொல்லுகிறார். தேவன் வாசம் பண்ணுவதற்கு ஒரு ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டாம் என்று தாவீதுக்கு சொல்கிறார். 2 தேவ மனிதர்களையும் கவனித்து பாருங்கள். இருவருமே தேவனுக்கு பிரியமானவர்கள், இருவருமே தேவனுக்கு ஊழியம் செய்தவர்கள். ஆனால் தேவன் ஒரு மனிதனை பார்த்து அதை செய் என்கிறார். அதே செயலை இன்னொரு மனிதனை பார்த்து செய்யாது என்கிறார். தேவனுக்கு என்று வாசம் பண்ணுவதற்கு ஒரு இடத்தை உண்டாக்கும்படி மோசேக்கு சொன்ன அதே கர்த்தர் தேவன் வாசம் பண்ணுவதற்கு என்று ஒரு ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டாம் என்று மோசே தாவீதுக்கு சொல்கிறார். இருவரும் அதற்கு கீழ்ப்படிந்தார்கள் என்பதுதான் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம். தனக்கு கட்டளையிட்டதன்படி ஆசரிப்பு கூடாரத்தை மோசே உண்டாக்கினார். தனக்கு கட்டளையிட்டதன்படி தேவனுக்கு என்று ஒரு ஆலயத்தை கட்டாமல் தாவீது இருந்தார்.
இதைத்தான் இயேசு சொன்னார். என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவன் கண்மலையின் மேல் வீட்டை கட்டினவன். என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிறான். இதை கேட்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாமே தேவனுடைய ஊழியம். ஆனால் நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று தேவன் உங்களுக்கு சொல்லுகிறாரோ அதை செய்வதுதான் பிதாவின் சித்தம். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்வதுதான் ஊழியம். அதுதான் தேவ சித்தம். இன்றைக்கு ஊழியர்களாகிய பலர், தேவ பிள்ளைகளாகிய பலர், நான் தேவனுக்கு என்று செய்கிறேன், தேவனுக்கு என்று செய்கிறேன், தேவனுக்கு என்று செய்கிறேன் என்று தனக்கு கட்டளையிடப்படாத, தன்னுடைய எல்லைக்கு தாண்டின, தன்னுடைய வாழ்க்கை கோட்டுக்கு விலகி இருக்கக்கூடிய, தனக்கென்று நியமிக்கப்படாத பல காரியங்களை தேவனுக்கு என்று செய்கிறேன் என்று சொல்லி தேவ திட்டத்தை விட்டு வழிவிலகி போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்களும் நான் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய ஊழியத்தை குறித்து தேவன் எதை திட்டம் வைத்திருக்கிறார் அதை மட்டும் செய்வதுதான் ஊழியம். அதிலே தான் தேவன் பிரியப்படுகிறார். சவுல் பலியிட்டதை தேவன் விரும்பவில்லை, தேவன் அதை புறக்கணித்தார். நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று தேவன் உங்கள் வாழ்க்கையிலே நியமித்திருக்கிறாரோ, தேவன் உங்களுக்கு எதை சொல்லி இருக்கிறாரோ அதை மட்டும் செய்யுங்கள். அதுதான் ஊழியம், அதுதான் தேவனுக்கு பிரியமானது. தேவையற்றவைகளை ஒதுக்கி வைத்து விடுங்கள். அது ஊழியமாகவே இருந்தாலும் சரி. உங்களுக்கு அருளப்படாததை நீங்கள் செய்யாதீர்கள். தேவன் வாசம் பண்ணுவதற்கென்று ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும் என்று மோசேக்கு சொன்ன ஆண்டவர் அந்த ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டாம் என்று தாவீதுக்கு சொல்கிறார். நீங்கள் செய்கிற ஊழியங்கள் தேவனால் உங்களுக்கு சொல்லப்பட்டதா, அல்லது உங்கள் ஆர்வத்தினால் அதை செய்கிறீர்களா, உங்கள் விருப்பத்தினால் அதை செய்கிறீர்களா? சற்று யோசித்து பாருங்கள். உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். தனக்கென்று நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் ஓடுங்கள். உங்களுக்காக தேவன் பரலோகத்திலே காத்து கொண்டிருக்கிறார். அதிசீக்கிரத்தில் சந்திக்கப் போகிற நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். தேவன் நமக்கென்று நியமித்த ஊழியத்தை செய்வோம். தேவராஜ்யத்தை இந்த பூமியிலே கட்டுவோம். தேவனுக்கென்று ஒரு பலத்த ஜாதியை உருவாக்குவோம். தேவன் உங்கள் மூலமாகவும் மகிமைப்பட வல்லவராயிருக்கிறார். ஆமென். நம் கண்களை மூடி தேவனை நோக்கி ஒரு ஜெபம் செய்யலாமா? எங்கள் அன்பின் பிதாவை, இந்த நல்ல வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் வாழ்க்கைக்கென்று நீர் எதை நியமித்திருக்கிறோ அதை மாத்திரம் அவர்கள் அறிந்து அதை மாத்திரம் செய்து உம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. தனக்கல்லாத விஷயங்களில் இருந்து அவர்களை விடுதலையாக்குவீராக. அவர்களை வேறு பிரிப்பீராக, பிரித்து கொண்டு வருவீராக. தேவையற்றவைகளை செய்து தன்னுடைய நேரத்தை வினயமாக்காதபடிக்கு கர்த்தர் நியமித்த காரியத்தை மாத்திரம் செய்து முடிக்க அவர்களுக்கு உதவி செய்யும். அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தருவீராக. உடைய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். கேட்ட தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய விண்ணப்பங்களுக்கு தேவன் செவி கொடுத்து அவர்களை கர்த்தர் கனப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மேன்மையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.